வணக்கம். கல்யாண் வந்து எனக்கு அவருடைய முதல் படத்துல இருந்து தொடர்ந்து ஒரு 3-4 படம் நடிச்சிட்டேன். வெரி ஒரு கம்பெலிங், ரொம்ப கம்பல் பண்ணி என்ன நடிக்க வைப்பார். அப்படிதான் நான் நினைக்கிறேன். எது இருந்தாலும் நீ வாடா, நீ தான் செய்யற அப்படின்ற மாதிரி. இதுல வந்து நான் சில பண்ணியிருக்கோம். நான் ஆனந்த்ராஜ் சார் காம்பினேஷன்ல இல்லை கல்யாண் இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா, இன்னும் பயத்தில் தான் இருக்கிறேன் நான். இப்போ இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா, நான் கரெக்டாக பண்ணுறேன்னா இல்லையா அப்படின்னு. கல்யாண் சில இதெல்லாம் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இது பாரு எப்படி வரும் பார், நீ பண்ணு அப்படின்னு என்னை மிரட்டி மிரட்டி வேலை வாங்க. அப்படி கல்யாண் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவர் ஃபாஸ்ட்டாக எடுக்கிறாரு, ரொம்ப இதுவாக இருக்கிறாருன்றதுலாம் உண்மைதான் சார். ஏன்னா அது மாதிரி யாருமே எடுக்க முடியாது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப வேலை மிச்சம். இந்த பக்கம் ஒன்று வச்சு ஒன்று நடிக்கணும், இந்த பக்கம் ஒன்று வச்சு எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. நல்லா இருக்கு, நீ வந்து பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இது நீங்க படம் பாருங்க. நான் இது மேல பேச ஒன்றும் எனக்கு வரல. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம். நேற்று கூட நாங்கள் ப்ரெஸ் மீட்ல மீட் பண்ணோம். இதுதான் ஃபர்ஸ்ட் என்ன இப்படி ஒரு என்னை வந்து எனக்கு நம்பிக்கை, என் மேல நம்பிக்கை வச்சு நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்ன கல்யாண். கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகணும். அதுவும் சந்தானக்கும் எனக்கும் வந்து நிறைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு இது இருக்கு. எல்லாரையும் கலாச்சாரம் இருப்போம் அப்படி சந்தானம். ஏன்னெல்லாம் ஸ்கிரீன்ல ரொம்ப கம்மியா தான் கலாச்சிருக்காரு, பின்னாடி பயங்கரமா கலாய்ப்பாரு. இதை பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல, பார்த்துருப்பாரு. இந்த படம் வந்து கண்டிப்பா எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு